டோட்டலாகவே. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம்னா இந்த வீடியோ இருக்கிற இடம்னு பார்த்தோம்னா உங்களுக்கு கோபிச்செட்டிப்பாளையம் கள்ளிப்பட்டின்னு ஒரு ஏரியாவில் இருக்கும். அங்கே வந்து டோட்டலாக வந்து ஒரு 900 வாழை செவ்வாழை போட்டிருக்கு. இது வந்து நியர்பை புடை வரக்கூடிய மாதம் ஆச்சு. இப்போ எல்லாமே புடை வந்துட்டுருக்கு. குறிப்பிட்ட வளர்ச்சி ஆயிடுச்சு. பார்த்தா தெரியும் மரம் நல்லா வளர்ந்துருச்சு. ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா புடை எடுக்காமல் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து புடை எல்லாம் ஒரே ஈவனாக ஈன்றதுக்காகவும் காய் ஊறுறதுக்கு அப்படின்றதுக்காகவும் சருகு பிரச்சனைக்காகவும் நம்ம ஆர்கானிக் மூலிமா இன்ஜெக்ஷன் பண்ணுறதுக்காக ஃபீல்டுக்கு வந்திருக்கோம். அந்த ஃபீல்டு இப்போ பார்த்துட்ருக்கோம். டோட்டல் 900 மரத்தில் வந்து ஒரு மரம் மட்டும்தான் இனி இருக்குது. இந்த ஃபீல்டு தான் டோட்டலாகவே. இப்போ அது ஈன்றதுக்காக நம்ம ஃபீல்டு பார்க்க வந்திருக்கோம். இதுக்கு போட போகிறோம்.